கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். அவருடைய சுவிசேஷத்துக்காக மீண்டும் ஒருமுறை நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அவருடைய சுவிசேஷம்தான் நம்ம என்ன செய்தது, ரட்சிச்சஸ். ஆமென். சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால நம்ம முத்தரிக்கப்பட்டதுக்கு காரணம் அவருடைய நற்செய்தி தான். ஒரு ஜாதி மக்களாகிய நாங்கள், அதாவது விருத்தஸ்தனம் இல்லாதவர்களாக எண்ணப்பட்ட நாங்கள், அங்கே பவுல் ஊடாக எழுதப்பட்ட அந்த சுவிசேஷத்தை நாங்கள் கேட்டு விசுவாசித்தபடியால தான் நாம் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் சேர்க்கப்பட்டோம். ஆமென். ஸோ கலாத்தியர்லையும் சொல்லப்படுது, நீங்கள் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலேயா அல்லது விசுவாச கேள்வியினாலேயா. ஸோ விசுவாச கேள்வின்னு சொன்னால் நாம் கேட்டதுனால, நம்முடைய காதுகளினால அவருடைய நற்செய்தி கேட்டதுனால தான் நாங்கள் ஆவியை பெற்றோம் என்று சொல்லப்படுது. ஏன் அதை அவர்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்தினார் என்று சொன்னால், அவர்கள் இடித்து போட்டவைகளையே திரும்ப அவர்கள் கட்டவழிக்கிட்டார். ஸோ நாங்கள் எல்லாரும், இப்போ நான் எல்லாம் நியாயப்பிரமாணத்தினால நான் நியாயப்பிரமாணத்துக்கு மறிச்சேன். ஸோ அப்படி செய்துட்டு அப்புறம் திரும்பியும் இடித்து போட்ட பழைய பிரமாணத்தை நான் திரும்ப அதில் நான் வாழுவனாக இருந்தால் நான் பாவியாத்தான் கிறிஸ்துவுக்குள்ள காணப்படுவேன். ஏனெண்டா நியாயப்பிரமாணத்துக்கு கீழே நான் எப்பவும் பாவிதான். ஸோ அதை குறித்து தான் நான் இன்றைக்கு உங்களோட பேச போகிறேன். ரைட். ஸோ கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 16 வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே. எந்த மனுஷனும். ஸோ நியாயப்பிரமாணத்தின் கிரியை என்று சொன்னா நீங்க நினைக்க கூடாது, அதாவது சடங்காச்சாரமான பிரமாணங்கள், யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட சடங்காச்சாரமானது அல்லது வேற எந்த காரியத்தையும் சொல்லக்கூடாது. அதாவது இங்க சொல்லப்படுகிற நியாயப்பிரமாணம் என்னன்னு சொன்னா, நீங்களும் மோசே ஊடாக கொடுக்கப்பட்ட சட்ட திட்டங்களை கடைபிடிக்கிறதுனால எந்த ஒரு மனுஷனும் நீதிமானாக இயலாது. ஸோ அது மட்டுமல்ல, சட்ட திட்டங்களை நாம நீதிமான் ஆக்கப்பட்ட பிறகும் சட்ட திட்டங்களினால நாம அந்த நீதியை தக்க வைக்கவும் முடியாது. ஸோ நாம் ஒரு விஷயம் நாம நீதிமான் ஆக்கப்படைக்க நம்ம கிறிஸ்துவுக்குள்ள என்றென்றைக்கு நீதிமானாதான் இருக்கிறோம். ஆனா திரும்ப நாம சட்ட திட்டங்களுக்குள்ள போகைக்குதான் நாம இங்க என்ன சொல்றேன்னா, நம்ம பாவியலாக காணப்படுவோம். ரைட். ஸோ இந்த இந்த கலாத்தியர் புத்தகத்தை நீங்க தெளிவாக நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது சில என்னுடைய செய்திகளை கேட்டீங்கன்னு சொன்னால் அநேக காரியங்களை நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆனாலும் கூட வருகிற காலங்களில் நாம் முழுமையாக நாம் படிக்கிறது நல்லம். ஆண்டவருக்கு சித்தமானால் அவருடைய கிருபை எனக்கு உதவி செய்தால் நான் இன்னும் அதை செய்கிறதுக்கு வாஞ்சிக்கிறேன். ஸோ இங்கே நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே. கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள் ஆக்கப்படும்படி நாடுகிற நாமும், கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள் ஆக்கப்படும்படி நாடுகிற நாமும் பாவியலாக காணப்படுவோமானால். ஸோ கிறிஸ்துவுக்குள்ள நீதிமான் ஆகணும், நான் கிறிஸ்துவுக்குள்ள நான் மீட்கப்படணும், ரட்சிக்கப்படணும், அல்லது கிறிஸ்துவுக்குள்ள நான் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கணும், அது கிறிஸ்துவுக்குள்ள நான் அவரோட நித்திய ஜீவன்ல உறவாடணும் என்று சொன்னா நாடுகிற நாமும் பாவிகளாக காணப்படுவோமானால் கிறிஸ்து பாவத்துக்கு காரணரோ. ஸோ இது என்னத்தை இங்க பவுல், இதனுடைய அர்த்தம் என்ன, வெளிப்பாடு என்ன? ஸோ அப்படியே சொல்றாரு, அல்லவே கிறிஸ்து பாவத்துக்கு காரணர் அல்லவே. கிறிஸ்து காரணர் அல்ல. காரணர் யாருன்னு சொன்னா
இங்க விசுவாசிகள் தான். எப்படி என்று சொன்னா, அவர் சொல்றார், நான் இடித்து போட்டவைகளே நான் மறுபடியும் கட்டினால், நான் இடித்து போட்டவைகளையே நான் மறுபடியும் கட்டினால் பிரமாணத்தை மீறுகிறவன் என்று காணப்படுவேன். என்னத்தை இடிச்சு போட்டதா? என்னத்தை இடிச்சு போட்டதை நீங்க பேசுறாருண்டா, அடுத்த வசனம், தேவனுக்கென்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினால் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேனே, நியாயப்பிரமாணத்தினால் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேனே என்று சொல்றேன். சோ அப்ப நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சிட்டு, அதுவும் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சது எப்படியாம்? நியாயப்பிரமாணத்தினாலதான் அவர் நியாயப்பிரமாணத்துக்கே மரிச்சாராம். இப்படித்தான் இன்றைக்கு நானும் கூட நியாயப்பிரமாணத்தினாலதான் நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேன். நியாயப்பிரமாணத்தை சரியா புரிஞ்சு கொண்டபடியால்தான் நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேன். ஏன்? அதன் மூலமாக நான் நீதியை பெற முடியாது, அதன் மூலமாக நான் மீட்பை பெற முடியாது, அதன் மூலமாக என்னுடைய நீதியை நான் தக்க வைக்க முடியாது, அதன் மூலமாக நான் பிதாவோட உறவு கொள்ள முடியாது, அதன் மூலமாக ನನ್ನ ரட்சிப்பை நான் நிறைவேற்ற முடியாது என்றதை நான் புரிஞ்சு கொண்டேன். ஸோ அதனாலதான் நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேன். இப்படித்தான் அங்கே விசுவாசிகளும் கூட, கலாத்தியர் சபையில இருந்த விசுவாசிகளும் கூட, அவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சு, அதாவது நியாயப்பிரமாணத்தை இடித்து போட்டு பின்னர் வேறொரு சுவிசேஷத்துக்கு அவர்கள் தங்களுடைய செவியை சாய்த்தார்கள் என்றுதான் கலாத்தியர் 1 அதிகாரத்துல பார்க்கலாம். சோ வேறொரு சுவிசேஷம் இல்லையே, கிருபையினால் அழைச்சவரை விட்டு, கிருபையில எங்களை நிர்ணயிக்க சொன்னவரை விட்டு, கிறிஸ்து தந்த ஜீவனை, கிறிஸ்து தந்த ஜீவன்ல வாழ்றதை விட்டு, கிறிஸ்து தந்த ஜீவன் என்ன? கிறிஸ்துவே நமக்கு ஜீவன். அதை 20வது வசனத்தை பாருங்க, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். சிலுவையில நான் அறையப்பட்டதுக்குரிய காரணம், அடையாளம் என்ன தெரியுமா? நியாயப்பிரமாணத்தினால நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிக்கிறதான் சிலுவையில அறையப்பட்ட. ஏண்டா சிலுவையில சட்டத்திட்டமாகிய நியாயப்பிரமாணம் சிலுவையில ஆணி அடிச்சாச்சு. சோ நானும் கூட மரிக்க கிறிஸ்துவோட மரிக்கிறேன். 7ஆம் அதிகாரம் ரோமர் 7 சொல்லுது. நான் வாசிக்கிறேன் ரோமர் 7. அப்படி போல 7:4, அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரில் இருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறு ஒருவருடலாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தீர்களே. சோ கிறிஸ்துவின் சரீரத்தினால நாம நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சிட்டோம். அப்ப கிறிஸ்துவின் சரீரம் ஏன் சிலுவையில அறையப்பட்டது? நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிக்க. ஏன்? அது நம்ம பாவியாக்கினஸ். நியாயப்பிரமாணம் நம்ம பாவத்தை வெளிப்படுத்திச்சு. நியாயப்பிரமாணம் நமக்குள்ள இருந்ததான சகல அட்டூழியங்களையும் சகல அக்கிரமங்களையும் வெளிப்படுத்தினஸ். ஆமீன். சோ இங்க என்ன சொல்றார்? நான் தேவனுக்கென்று கிறிஸ்துவோட சிலுவையில் 1000 பிழைத்துக்கு நான் இனி நான் அல்ல. சோ கிறிஸ்துவனுடனே நாம சிலுவையில் அறையப்பட்டுட்டோம், நியாயப்பிரமாணத்தோடு அறையப்பட்டுட்டோம். எஸ், ஏன்னா நான் அவருக்குள்ள கனி கொடுக்கணும். 1000 பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைச்சிருக்கிறார். கிறிஸ்துவே, அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம், அவருடைய மன்னிப்பு, அவருடைய மீட்பு, அவருடைய ஞானம். சோ இன்னும் சொல்ல போனா கிறிஸ்துவுக்குள் ஜீவனத்துக்கும் தேவ பக்திக்கும்
வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமை நமக்கு தந்திருக்கு. சோ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் அதோட கூடிய நம்முடைய வாழ்க்கைக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய ஜீவனத்துக்கு வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமை, அவருடைய கிருபை, சோ அவருடைய சிலுவையில செய்து முடிச்சதான அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தந்திருக்கான். சோ அதுதான் கிறிஸ்து நமக்குள்ள பிழைச்சிருக்கிறார். கிறிஸ்து நமக்குள்ள பிழைச்சிருக்கிறார். சிலுவையில மரிச்சு, சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்து, 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் நமக்குள் பிழைச்சிருக்கிறார். ஆமென். நமக்குள் பிழைச்சிருக்கிறார். சோ கிறிஸ்து உங்களுக்குள் பிழைச்சிருக்கிறார். அவருடைய நீதி உங்களுக்குள்ள பிழைச்சிருக்கு. அவருடைய பரிசுத்தம் உங்களுக்குள்ள பிழைச்சிருக்கு. அவருடைய மீட்பு, அவருடைய ஞானம், அவருடைய சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்குள் பிழைச்சிருக்கு. நான் இப்ப மாம்சத்துல பிழைக்கிறதோ, சோ சொன்னதுபடி மாம்சமும் நியாயப்பிரமாணம் ஒன்றோட ஒன்று கூட்டணி. சோ நான் மாம்சத்தின் பிழைக்க நான் நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாக நினைக்கிறேன். சோ உலகத்துல இருக்கிற அநேக கிறிஸ்தவம் இன்றைக்கு கலாத்து சபைக்கு ஒப்பான சபையாக இருக்கு. சோ அதுல இருந்தவன் தான் நான். சோ அதுல இருந்து மீட்கப்பட்டவன் தான் நான். அதுல இருந்து நான் ஆராய்ஞ்சு பார்த்த பொழுது பரிசுத்தாவியானவர் எனக்கு உதவி செய்தபடியால தான் நான் இன்றைக்கு கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லக்கூடியதா இருக்கு. என்னுடைய வாழ்க்கை இன்பமாய் மாறிச்சு. என்னுடைய வாழ்க்கை நம்பிக்கை பெருகிச்சு, நிச்சயம் பெருகிச்சு, ரட்சிப்பினுடைய நிச்சயம் பெருகிச்சு, ஆசீர்வாதத்தினுடைய நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. ஆமேன். எவ்வளவோ காரியம். ஆமேன். காரணம் நான் அல்ல. சோ பாருங்க, நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைக்கிறதா? சோ ஐ டோன்ட் நீட் டு. நான் ரட்சிப்பை நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரட்சிப்புக்காக நான் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரட்சிப்புக்காக முயற்சிக்கிறது மாம்சத்துல பிழைக்கிறதுக்கு சரி. ரட்சிப்பு நம்முடைய முயற்சியினால வாரதல்ல, அல்லது பரலோகம் உங்களுடைய முயற்சியில தங்கினதல்ல. ஆசீர்வாதம் கிறிஸ்துவினால வர்ற ஆசீர்வாதம் நம்முடைய முயற்சியிலே அல்ல. நீங்க இந்த பூமியில நீங்க செழிப்பாய் வாழணும் என்று சொன்னா அது உங்களோட முயற்சி அல்ல. இன்னைக்கு உலகத்தில் கிறிஸ்தவர்கள் அல்லாத உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் செழிப்பா இருக்கிறது காரணம் என்ன? ஏன் கணக்க வேண்டாம். இன்றைக்கு இஸ்மவேல் சந்ததி, அதான் அரபியர்கள் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது காரணம் என்ன? தேவன் ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதம் தான். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வச்சார். அந்த அரபு அந்த நியாயப்பிரமாணத்துக்கு அடையாளமாக சொல்லப்படுது. அவர்கள் செய்த கிரியை அல்ல, ஆபிரகாமின் நிமித்தம் அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிச்ச அந்த ஆசீர்வாதம் தான். சோ அதே போல இங்க பாருங்க, இனி நான் இப்பொழுது மாம்சத்துல பிழைக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால் பிழைச்சிருக்கிறேன். அவரை பற்றும் விசுவாசத்தினால், எஸ், அவரை பற்றும் விசுவாசம் தான் என்னை நீதிமான் ஆக்கினஸ். நான் நியாயப்பிரமாணத்தினால நான் வாழ்ந்ததினாலே அல்ல, நான் சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சதுனால அல்ல, அல்லது நான் கடவுளுக்கு செய்த ஊழியத்தினால அல்ல, அல்லது என்னுடைய ஜெபம் அல்ல, அல்லது என்னுடைய துதி அல்ல, ஒன்றும் அல்ல. சோ ஒட்டு மொத்தத்துல சுவிசேஷத்தை நற்செய்தியை கேட்டு சில வேளை
நாம் சிலருடைய ஜெபம் நற்செய்தியை கேட்கிறதற்கு உதவி செய்திருக்கலாம். ஆனாலும் நற்செய்தியை கேட்டுத்தான் நானும் நீங்களும் விசுவாசத்தை பெற்றுக்கொண்டோம். ஸோ இந்த நற்செய்தி தான் உங்களையும் விசுவாசிக்க பண்ணும். ஆமேன். ஸோ அன்பு, எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பெற்றும் விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன். விசுவாசத்தினால் நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கேன். அதனால நான் பிழைக்கிறேன். ஆமேன். ஸோ அப்ப விசுவாசத்தினால் நான் நீதிமானாக்கப்படைக்க நான் இப்பொழுது மாம்சத்தினால பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னுடைய மாம்ச பலத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அடுத்து நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குறது இல்லை. நான் அவருடைய கிருபையை நியாயப்பிரமாணத்தினால நான் நீதிமான் ஆகலாம்டா, நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குறேன். நியாயப்பிரமாணத்தினால அல்லது என்னுடைய மாம்சத்தில நான் பிழைச்சா நான் ஆசீர்வாதத்தை பெறலாம், ரட்சிப்பை பெறலாம், அல்லது ஆசீர்வாதத்தை பெறலாம், அல்லது தெய்வீக சோத்தை பெறலாம், அல்லது அதை பெறலாம், அல்லது செழிப்பை பெறலாம் என்று நினைச்சா நான் தேவனுடைய கிருபையை நான் விருதாவாக்குறேன். ஆனா நான் அப்படி செய்யல. பவுல் சொல்றேன், நான் அப்படி செய்யல. ஏன்னா அவர் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவராக காணப்படும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாய் இராமல் என்ற ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார் பாருங்க. ஆமென். சோ அப்ப எப்போ ஒரு மனுஷன் பாவியாக காணப்படுகிறார்? இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவரை பாவம் மேற்கொள்றதுக்கு என்ன காரணம்? ஏன் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில செழிப்பில்லை? ஏன் இன்றைக்கு அநேகர் செழிப்பு உபதேசத்தை கேட்டும் செழிப்பில்லை? செழிப்பு உபதேசம் என்று இல்லை, ஆனா கிருபையின் உபதேசம் ஜனங்களை செழிப்பாய் மாற்று. வறண்ட நிலங்களை அவர் செழிப்பாய் மாற்றுகிறார். செழிப்பு உபதேசத்தை கேட்கறதுனால செழிப்பு வர்றதில்லை. அநேகர் நினைக்க கூடும் கிறிஸ்துவுக்குள்ள உண்மையாவே செழிப்பு இருக்கு. ஆனா நீங்க செழிப்பு உபதேசத்தை கேட்கறதுனால நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? செழிப்பை பெறதுக்காக நீங்க ஒன்றை கொடுக்குறீங்க. இன்றைக்கு அநேக இடத்துல நான் கேட்ட கேள்வியில் பதில் என்ன சொல்லுங்க? இன்னைக்கு செழிப்பு உபதேசம் என்று சொல்றவர்களே, நீங்க தசவாம் கொடுத்தாத்தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற காரியத்தை கொண்டு வர்றார். ஸோ அது ஸ்டில் நியாயப்பிரமாணம் தான். உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அல்லது நீங்க ஒன்றை செய்து கர்த்தர் உங்களுக்கு செய்யறது ஸ்டில் அண்டர் த லோ. அது இன்னும் பிரமாணத்துக்கு கீழான உபதேசம். ஸோ அதனால இன்னைக்கு உலகத்துல நீங்க கேட்கிற செழிப்பின் உபதேசம் உங்களை ஆசீர்வதிக்கிறீர்கள். அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ பேர் கேட்டும் கூட வாழ்க்கையில செழிப்பு இல்லாம இருக்கிறது காரணம் நீங்க சரியாக புரிஞ்சு கொள்ள. ஸ்டில் நீங்க நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாக நினைக்கிறபடியால பாவம் உங்களை மேற்கொள்ளு. அதாவது நீங்க ஒன்றை கொடுத்து கத்திரிடத்துல ஒன்றை பொறுறதுனால பாவம் உங்களை மேற்கொள்ளு. உங்களோட குடும்பத்துல குடும்பத்துல உங்களோட வறுமை நீங்கல காரணம் நீங்க இன்னும் ஒன்றை கொடுக்கறது, பணத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற நினைக்கிறீங்க. என பாவம் உங்களை மேற்கொள்ளு. பைபிள் சொல்லுது, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல், ரோமர் 6, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை என்ன செய்யாதாம்? மேற்கொள்ளாஸ். ரோமர் 6 வாசிக்கிறேன் 14. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாஸ். சோ இதனுடைய அர்த்தம் என்ன? நீங்க கிருபைக்கு கீழ்ப்பட்டிராமல் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ளும்.
சோ நாம நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினால் தோன்றிய பாவ இச்சைகள் நம்மை மரணத்துக்கு ஏதுவாக, ஆக்கின தீர்ப்புக்கு ஏதுவாக நடத்தின. நியாயப்பிரமாணத்தினால் தோன்றிய பாவ இச்சைகள் சிந்திக்க வேண்டியது. நியாயப்பிரமாணத்தினால் தோன்றிய பாவ இச்சைகள். வாசிக்க அந்த வசனத்தை. ஏழாவது ரோமர் 7. ரோமர் 7:5. நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில், நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில், சோ இங்க மாம்சம் நியாயப்பிரமாணம், ரைட்? மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த ஒரு கிறிஸ்தவர் இன்னும் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்தா நியாயப்பிரமாணத்தினால் தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களில் பேலன்ஸ் செய்தது. ஆமென். சோ மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள். சோ நியாயப்பிரமாணத்தினால என்ன தோன்றுதான்? பாவ இச்சை. சோ இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் நாம புரிஞ்சு கொள்றேன், நியாயப்பிரமாணம் நல்லதே, அது பரிசுத்தமான கட்டளைகளே, அதை கடைப்பிடிக்காம எப்படி நாம பரிசுத்தமாய் வாழ்றது, அதை கடைப்பிடிக்காம எப்படி தேவனங்கள்ல பிரியமா இருப்பார் என்று சொல்லி நீங்க தலைகீழா விசுவாசிக்கிறீங்க, தலைகீழா நம்பி இருக்கிறீங்க. ஆனா நியாயப்பிரமாணத்தினால பாவ இச்சைகள் தோன்று. நியாயப்பிரமாணத்தினால அது பாவத்தின் பலனை கொடுக்கு. ஆமே. நியாயப்பிரமாணத்தினால எந்த மனுஷனும் நீதிமானாக முடியாது. நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாக படுகிறவர்கள் பாவியாத்தான் காணப்படுகிறார்கள். நாங்க பாவியாத்தான் காணப்படுவோம். ஏன் நாம பாவியா காணப்படுவோம்? ஏனென்றா நியாயப்பிரமாணத்தினால நம்மை அளவிடுகிற பொழுது பாவம்தான் அங்க எங்களை மேற்கொள்ளு, பாவம்தான் மேலாணிக்கு. சோ ஒட்டு மொத்தத்துல நீங்க இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு பேச வாஞ்சிக்கிறேன். ஆதாம் ஏவாளுக்கு என்ன நடந்தது? கடவுள் தேவ சாயலாக மனுஷனை சிரிசித்தார். தன்னுடைய சாயலாக சிரிசித்து, ஆணு பெண்ணுமா சிரிசித்து எல்லாம் நல்லது என்று கண்டார். வசனம் சொல்ல, அவர்கள் நிர்வாணியா இருந்தும் வெட்கப்படலையா? யாரு? ஆதாமும் ஏவாளும் நிர்வாணியா இருந்தும் வெட்கப்படல. சோ அவ்வளவுத்துக்கு அவர்கள் அவருடைய நீதியில இருந்தார். அவருடைய கிரியையில இளைப்பார்கள். தேவனுடைய கிரியை நம்பினார், அவருடைய வசனத்தை நம்பினார். எஸ், நாங்க அவருடைய கரத்தின் கிரியை. சோ நம்முடைய தேவன் நமக்கு உரிய எல்லாத்தையும் தந்திருக்கிறார். So we don't need to earn anything. எங்களுக்கு ஒன்றையும் நாம சம்பாதிக்க தேவையில்லை. நம்முடைய மாம்சத்தினால நாம நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. Because everything is there. God said it's all perfect. So everything is there. So now faith is just rest in the finished work of God. Faith is resting in the finished work of God. So Adam and Eva, they can relax and sit down and enjoy their life, right? So Adam and Eva, so created by God, and then his own image, our image, he was created. So he could have rest in that truth. And the Satyatra, they could have rest. அதுக்கு இளைப்பாறு இருக்க முடியும். பட்
God said to God said to Adam and Eve, so look, you can eat everything in the garden. நீங்க தோட்டத்தில் உள்ள கனிகளை எல்லாம் புசிக்கலாம். You can eat everything, including the நன்மை தீமை அறிகிற மரத்தையும் சேர்த்து தான் அவர் சொல்றார். If you want, you can eat. நன்மை தீமை அறிகிற எல்லாத்தையும், அப்படித்தான் பைபிள் சொல்லுது, தோட்டத்தில் உள்ள சகல கனிகளையும் புசிக்கலாம். ஆனாலும் இந்த நன்மை தீமை அறிதலிருந்து புசித்தால் நீ என்ன செய்வாய்? சாவாய். உன்ற நிர்வாணம் தெரியும். அவ்வளவுதான். ஸோ இன்னொரு வடிவில் சொல்ல போனா, பை கிரேஸ், கிருபையினால விசுவாசத்தை கொண்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டுட்டீங்க. பை கிரேஸ், நாட் பை யுவர் ஒர்க்ஸ். உங்களுடைய கிரியையினால இல்லை, அவருடைய கிருபையினால. அந்த கிருபையை இயேசு ஏர்ன் பண்ணிட்டார். ரைட்? ஸோ ஹீ ஒர்க்ஸ் ஃபார் த கிரேஸ். இயேசு இந்த கிருபைக்காக வேலை செய்தவர். ஸோ நவ் ஹீ ஏர்ன்ட் இட். நாட் ஓன்லி யுவர் சல்வேஷன், நாட் ஓன்லி உங்களோட ரட்சிப்பு, even though your healing, even though your riches, everything, whatever you need for your life, he earned it. அவர் அதை சம்பாதிச்சிட்டார் சிலுவையில. But now he given you by grace. He given you by grace. அதை கிருபையினால உங்களுக்கு தந்துட்டார். So now you can't walk by flesh. இப்ப நீங்க மாம்சத்துல நடக்கக்கூடாது. This is what sin. இதுதான் பாவம். So here ஆதாமன் ஏவாளுக்கும் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. Right? They don't need to walk by the flesh. அவர்களால மாம்சத்தினால நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. They don't need to commit any sin. அவர்கள் எந்த ஒரு பாவமும் செய்ய வேண்டிய அவசியம் அவர்களுக்குள்ள இல்லை. ஆண்டவர் சொன்னார், நீங்க அதை உங்களோட மாம்சத்தின் கிரியினால நீங்க பெற எப்ப முயற்சிக்கிறீங்களோ அப்ப நீங்க சாவீங்க. The death, what is a death meaning there? Death, அதுக்கு மரணத்துக்கு எதிர்மறையானது என்ன? ஆசீர்வாதம் இல்லை, நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம். சோ இங்க இவர்கள் பாவம் செய்தார்கள். என்ன பாவம் ஆதாம் ஏவாள்? சத்ரு வந்து சொன்னான், ஓகே, எதை உட்கொண்டா நீங்க சாவீங்க, எந்த மரத்திலிருந்து எந்த கனியை புசிச்சா நீங்க சாவீங்கன்னு சொன்னாரோ அந்த கனியை சத்ரு வந்து அந்த கனியை வந்து மெருகூட்டி காட்டுறான். ரைட், இதை சாப்பிட்டா உங்களோட கண்கள் திறக்கப்படும் என்றான். ஸோ கடவுள் துறக்காத கண்ணியா சாத்தான் துறக்க போறான் உங்களுக்கு. கடவுள் ஏற்கனவே தராத ஆசீர்வாதத்தையா இனி நீங்கள் உங்களுடைய கிரியினால பெற போறீங்க. சிந்திக்க வேண்டாமா நீங்க? இல்ல ஏவாள் சிந்திச்சிருக்க கூடாதா? நம்முடைய பிதா நமக்கு ஏற்றவை எல்லாம் தந்திருக்கிறாரே. இவன் நன்மை தீமை அறிகிற மரத்தை இவன் அது எங்களுக்கு அதை உட்கொண்டா அது எங்களுக்கு கேடாகிறதையே எங்களை விட்டு தவிக்கலே, விலக்கி வைக்கலே. அதுதான் அவருடைய சுயாதீனம். அதையும் கொடுத்தி அவர் எங்களோட சுதந்திரத்தை எடுக்கலே. இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான கடவுள், அது அவரிடத்திலே நாம நம்முடைய மாம்சத்தின் பலத்தினால, நம்முடைய மாம்சத்தின் கிரியையினால அல்லது நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால நாம பெற நினைக்க வேண்டும். இதுதான் உங்களோட பாவத்தினுடைய வேர். ஸோ ஏவாள் யோசிக்கல, ஏவாள் சிந்திக்கல, ஏவாள் கடவுளை மறந்துட்டார், அவரை டிபெண்ட் பண்றதை மறந்துட்டார், கடவுளுடைய நன்மையான ஈவை அவள் மறந்துட்டாள். எஸ், தன்னுடைய சாயலா நம்ம படைச்சாரே, நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் தந்தாரே.
நாம ஆளும்படியாக நம்ம வச்சாரே. ஆனா பிசாசு சொல்லுது, நீங்க இத புசிச்சா உங்களோட கண்கள் திறக்கப்படும். கேட்டிருக்கணும், எனக்கு நீ என்ன கண் திறக்கப்படணும்? அப்ப என்ன, எனக்கு அந்த கண்ணை மறைச்சிட்டார் ஆண்டவர் என்று யோசிச்சிருக்கலாம். அதே போல இன்றைக்கு கிறிஸ்து மூலமாக நீங்க எல்லாத்தையும் பெற்றிருக்கிறீங்க. என்னத்தை ஆண்டவர் உங்களுக்கு மறைச்சாரு? நீ என்னத்தை உங்களுக்கு திராவிட்டார்? எல்லாத்தையும் தந்திருக்கிறார் தான் கிறிஸ்துவுக்குள்ள சொல்லப்படுது. எபேசியர் புத்தகம். எவ்ரிதிங் யூ ஹேவ் இன் கிரைஸ்ட். கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்கு எல்லாமே இருக்கு. பட் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டார். சபை, ஏவாள் சபைக்கு அடையாளமா இருக்கு பைபிள்ல. ஆதாம் கிறிஸ்துவுக்கு அடையாளம், ஏவாள் மணவாட்டிக்கு அடையாளமா இருக்கு. சோ கிறிஸ்து இந்த சபைக்காகத்தான் மரிச்சார். என்னத்தை உங்களுக்கு விட்டு வச்சார்? என்னத்தை இப்ப தெராவிட்டு இருக்கிற? ஏன் நீங்க மாம்சத்துல நடக்கணும்? ஏன் நீங்க உங்களோட கிரியையினால சம்பாதிக்கணும்? ஏன் இந்த விபச்சாரம், ஏன் இந்த பாவத்தை நீங்க செய்றீங்க? இதைத்தான் பவுல் கேட்கிறேன். சோ இதுதான் அங்க நடந்த பாவம். ஏதேன் தோட்டத்தில் நடந்த பாவம் இதுதான். சர்ப்பம் இருந்த காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ள. அது இத புசிச்சா, இதுல இருந்து நீங்க புசிச்சா, அந்த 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 மரம் செல்ஃப் டிபெண்டன்ட் மரம், அல்லது ரிப்ரசன்ட் லோ. அது இன்னும் நியாய பிரமாணத்தை ரிப்ரசன்ட் பண்ணது, அல்லது செல்ஃப் டிபெண்டன்ட்ல ரிப்ரசன்ட் பண்ணது, அல்லது ஃப்ளஷ், வாக்கிங் பை த ஃப்ளஷ், மாம்சத்தில் நடக்கிறத ரிப்ரசன்ட் பண்ணது, அடையாளப்படுத்துது. So there are a lot of things in that tree. It's not that and the maram just not apple tree or whatever. No. That is the way of living. That tree is talking about the way of living. Way of living. அதாவது ஒரு மனுஷன் வாழ்ற வழிய அந்த மரம் அடையாளப்படுத்துது. All other trees depending from Jesus. மற்ற எல்லா மரமும் இயேசு தங்கி வாழ்ற, அவர் செய்து முடிச்ச கிரியையில வாழ்றது. அப்ப இதே ஒரே ஒரு மரம் தான் டிபெண்டிங் ஆன் யுவர் ஃபிளஷ், உங்களுடைய மாம்சத்தை சார்ந்து வாழ்றது. ஸோ அதனுடைய அர்த்தம் யூ டூ சம்திங் ஃபார் காட் அண்ட் தென் காட் வில் டூ சம்திங் ஃபார் யூ. நீங்க கடவுளுக்கு அவன்கிட்ட செய்யுங்க, ஸோ அவர் திருப்பி உங்களை கொண்டு செய்வார். ஸோ இந்த மரம் தான் தேவனுக்கு விரோதமான ஒரு காரியம். இதுல வாழைக்க we always மரணத்தை தான் நாம அறுப்போம். ஏன் மரணத்தை அறுப்போம்? Why? ஏன் நாங்க மரணத்தை அறுப்போம்? Because there is no God here. There is no God. Is not his favor or his blessing there. அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய grace, favor is nothing there, because you are trusting, because ஏனென்றா நீங்க உங்களுடைய மாம்சத்தை பலத்தை நம்புறீங்க. So you trying to earn your salvation. You are trying to earn your salvation. You are trying to earn your blessings. You are trying to earn your favor. How can you earn your favor? Favor is favor. This comes from God. Bible சொல்லுது பாவத்தின் சம்பளம் மரணம். So this is what called sin. இதைத்தான் பவுல் பேசுறார், பாவத்தின் சம்பளம் மரணம். So if anybody want to try and earn their blessings, that mean you are earning the wages, but that is going to be a death. பாவத்தின் சம்பளம் மரணம். ஒருவன் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால நீதிமானாக நினைச்சா அது மரணம் தான். பிகாஸ் அவன் சம்பளத்தை, தன்னுடைய கிரியையினால சம்பளத்தை தான் பெற நினைக்கிறான். இப்ப கிரியையினால கிருபை வெராஸ். அப்ப கிரியையினால நீங்க பெற நினைச்சா சம்பளம் தான் நீங்க பெறணும். அப்ப சம்பளம் என்னவாம்?
சம்பளம் மரணம். ரைட்? ஸோ இங்க பாருங்க, ரோமர் 4 ரோமர் 4. அப்படியானால் 1 அதிகாரம், நம்முடைய தாப்பனாகிய ஆபிரகாம் மாம்சத்தின்படி என்னத்தை கண்டடைந்தான் என்று சொல்லுவோம். ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டனாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதும் இல்லை. வேத வாக்கியம் என்ன சொல்லுது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாது. இப்ப ஒரு கிறிஸ்தவன் கிரியை செய்கிறதுனால தான் நான் ஆசீர்வதிக்கப்படுறேன், கிரியை செய்கிறதுனால தான் நான் நீதிமானாக்கப்படலாம், கிரியை செய்கிறதுனால தான் நான் ரட்சிப்பை காத்து கொள்ளலாம், கிரியை செய்தாத்தான் என்று சொல்லி பல வடிவம், இந்த கிரியைக்கு பல வடிவம் இருக்கு. ரைட்? ஸோ இதனால தான் என்று சொன்னா அது அவனுக்கு கிருபை என்று எண்ணப்படையில. ஸோ ஹி இஸ் நாட் ஸ்டில் அண்டர் த கிரேஸ். அவன் கிருபை கீழே அல்ல. ஸோ ஹி டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் கிரேஸ். அது கடன் என்று எண்ணப்படும். ஒருவன் கிரியை செய்யாம, ஸோ ஒன்றுமே நான் செய்யாம பாவியை நீதிமானாக்கிறவர், கிரியை செய்யாம இந்த பாவியை அவர் நீதிமானாக்கிறவர் என்று விசுவாசம் வைக்கிறவன் என்றா அந்த விசுவாசம் தான் அவனுக்கு நீதியா எண்ணப்படும். வேறு ஒன்றுமே அவனுக்கு நீதியா எண்ணப்படாது. எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று வேதம் தாவீது சொல்லி இருக்கிறானே. ஆமீன். சோ கிரியை செய்யறவனுக்கு வர்றது அது கிருபை அல்ல, அது கூலி. அப்ப இப்படி இருக்கேக்க நாம கிரியை செய்து நாம எதையும் பெற கிறிஸ்துவுக்குள்ள நினைச்சா அது எங்களுக்கு மரணம் தான். அந்த மரணம் பல வடிவத்தில் இருக்கு கிறிஸ்துவோட வாழ்க்கையில. இந்த சரீரத்தை விட்டு கடந்து போற மரணத்தை நான் சொல்லேன், அது எல்லாருக்கும் இருக்கு. கிருபைக்கு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த மரணம் இருக்குது. ஆனா இங்க சொல்லப்படுற மரணம் என்ன நான் சொல்றேன் உங்களோட பேசுறேன்னு சொன்னா, உங்களோட வாழ்க்கையில அநேக வடிவத்துல மரணம் இருக்கு. ஒன்று உங்களோட வாழ்க்கையில உங்களை வறுமை உங்களை ஆட்டி படைக்கு, அல்லது உங்களோட குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம உங்களை ஆட்டி படைக்கு, அல்லது உங்களோட வாழ்க்கையில செழிப்பு இல்லாதது. ஆமேன். உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாதது, ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு சரீரத்துல வியாதி ஆட்டி படைக்கு. இதெல்லாத்தையும் நீங்க வரமா பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய கிருபை வரமோ, கிருபை வரமாத்தான் எங்களுக்கு தெரியுது. எங்களோட வாழ்க்கையில கர்த்தரிடத்துல வர்றது எல்லாமே வரம். வரம் என்று சொன்னா நாம இலவசமா பெறுறோம். ஆனா அந்த வரம் நமக்கு இலவசமா வர்றதுக்கு பிதாவுடைய குமாரன் இயேசு அதை சம்பாதிச்சிருக்கிறார். ஆமென். சோ ஆகவே நாம எல்லாம் வரம் தான். பரலோகம் நமக்கு வரம், ரட்சிப்பு வரம், நித்திய ஜீவன் வரம், தெய்வீக சுகம் வரம், சந்தோஷம் வரம், நம்பிக்கையான ஒரு வாழ்க்கை வரம். நாங்க இனியில ஆசீர்வாதமா இருக்கிறது ஒரு வரம். ஆமென். பாவத்தின் சம்பளம் மரணம். சோ அப்ப என்ன பாவத்தை ஏவாள் செய்தாளுங்க?
பாவத்தின் சம்பளம் மரணம், ரைட்? இங்க பாவங்களின் சம்பளம் மரணம் என்று எழுதல, பாவத்தின் சம்பளம். அப்ப என்ன பாவம் அங்கே ஏவாள் செய்தார்? இன்றைக்கு அநேகர் என்ன பாவத்தை செய்தார்கள் என்றா, அந்த விலக்கினதான, இவர்களை விட்டு விலக்கினதான அந்த வழிய ஏவாள் தெரிஞ்சு கொண்டார். ஏவாள் ஏற்கனவே கர்த்தருடைய சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டவர். ஆனாலும் கூட தங்களுடைய சுய முயற்சியினால அவர்கள் நீதிமானாக நினைச்சார். பிசாசு சொல்லுது, நீங்க இதை புசிச்சாத்தான் உங்களுக்கு கண்கள் திறக்கப்படும். இங்க சந்தேகத்தை கொடுக்கிறான். அப்ப ஏவாள் யோசிக்கிறாள், அப்ப கடவுள் எங்களோட கண்களை மூடி வச்சுக்கிறார், இதை விட வேற ஏதும் இருக்குதா ஆசீர்வாதம்? அல்லது நாங்கள் இதை செய்தால்தான் நாம அவருக்கு ஏற்புடையவராக மாறலாமா? அது மட்டுமல்ல, நன்மை தீமை அறிகிறதுனால் தேவர்களை போல் ஆகலாம் என்று சொன்னார். இவர்கள் செய்கிறதுனால இன்னொருவனாக மாற முயற்சிக்கிறார். இது கடவுளுக்கு இல்லை, இது அவருடைய உபதேசம் இல்லை. இந்த கிறிஸ்து நம்ம புது சிருஷ்டியாக சிருஷ்டிக்கிறார். கிறிஸ்து நம்ம நீதியாக, பரிசுத்தமாக, அவருக்கு ஏற்புடையவராக அவரே நம்ம மாற்றுகிறார். பிதா ஏற்கனவே அவருக்கு ஏற்புடையவர்களாகத்தான் ஆதாம் ஏவாளை சிருஷ்டிச்சார். ஆனா பிசாசுடைய தந்திரத்தினால அவர்கள் நன்மை தீமை அறிகிற வெளிச்சத்திலிருந்து புசிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அவர்கள் நிர்வாணி. நம்முடைய பாருங்க, இங்க பாவியாக காணப்படுறாங்க. இதைத்தான் பவுல் இங்க கேட்கிறார். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க நீதிமானாக நாடுகிற நீங்க பாவியாக காணப்பட்டா. அப்ப எப்ப பாவியாக காணப்படுறாங்க? இவர்கள் நியாயப்பிரமாணத்தை இடிச்சு போட்ட நியாயப்பிரமாணத்தையே திரும்பி கொண்டு விரைக்க பாவியாக காணப்படுறாங்க. நியாயப்பிரமாணத்துக்கு கீழே நாங்கள் எப்பவும் பாவிதான். நியாயப்பிரமாணம் அவங்களை பரிசுத்தப்படுத்தாஸ். நியாயப்பிரமாணம் எப்போ அவங்களை குற்றப்படுத்தும். நியாயப்பிரமாணம் எப்போ அவங்களை நீதிமானா என்று சொல்லாஸ். நியாயப்பிரமாணத்துக்கு கீழே நாங்கள் எப்பவும் தேவ மகிமை அற்றவர்கள். அதனாலதான் பவுல் கொடுத்தி கேள்வி கேட்டார், யார் என்ன விடுதலையாக்க கூடும்? எவர் என்ன விடுதலையாக்க கூடும்? அதனாலதான் அவர் கிறிஸ்துவுக்குள் தன்னை நீதிமானாக பார்க்கிறார். கிறிஸ்துவால கிறிஸ்து நம்மை மீட்டுக் கொண்டார், சிலுவை நம்மை மீட்டுக் கொண்டது என்று சொல்றார். இங்க ஆதாம் ஏவாள் உடனே நிர்வாணியாக்கப்படுறார். தங்களோட மாம்சத்துல நடக்க ஆரம்பிக்க, அவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே நடக்க ஆரம்பிக்க தங்களை நிர்வாணியாக பார்க்கிறாங்க. அப்ப பிதாவானவர் வழக்கம் போல பிதாவானவர் விரைக்க, ஆதாம் எங்க, ஏவாள் எங்க? பாருங்க, ஏவாள் வஞ்சிச்சது. ஆனா ஆண்டவரா ஆதாம கேட்கிற, ஆதாம் நீ எங்க இருக்கிற? அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவர். அப்ப ஆதாம் ஒளிஞ்சு கொள்றான். ஆனா இயேசு ஒளிஞ்சு கொள்ளல. இயேசு எங்களுக்கா சொல்றார். ஆதாம் சொல்றார், நான் பாவம் செய்தபடியா, நான் நிர்வாணியா இருக்கிறபடியா நான் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றார். அப்ப ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு விலக்கின மரத்திலிருந்து புசித்தாயோ, சுயநீதி மரத்திலிருந்து புசிச்சாயோ, அல்லது கிரியைகளினால நீதிமானாகிற மரத்திலிருந்து புசிச்சாயோ? இப்ப நீ உன்னை பாவியாய் காண்கிறாயோ என்று கேட்கிறார். ஆனா ஆண்டவர் அவரை நியாயந்திக்கல, அவங்களே தங்களை பாவியாக்குறார். அந்த ஆதாம் பின்பு வந்தவர்களுக்கு முன்னடைய இயேசு இன்றைக்கு அவர் பயந்து ஒழிக்கலே. இயேசு இன்றைக்கு தைரியமாக இடத்துல வாருங்க, கிருபாசனத்தை வாருங்க. இயேசு ஆதாம் நான் பாவியா இருக்கிறேன் என்றார். ஆனா இயேசு நாம் நீதியா இருக்கிறோம் என்றார். எஸ் பிதாவே, நான் இப்பொழுது நீதியா இருக்கிறேன். சிலுவையில எல்லாம் முடிந்தது என்று தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். நமக்காக எல்லாத்தையும் முடிச்சு ஆவியை ஒப்பு கொடுத்தார். இப்ப இயேசு டிக்ளேர் பண்றார், அவர் அறிக்கையிடுகிறார், நான் நீதியா இருக்கிறது போல என் பிள்ளைகளும் நீதியா இருக்கிறார்.
சோ நாம இப்ப ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம பாவி அல்ல, நாம் கிறிஸ்துவுக்குள்ள நீதிமான். இப்படிப்பட்ட நாங்க திரும்பவும் இடித்து போட்ட பிரமாணத்தை கொண்டு வந்தா நாம் பாவிகளாக கருதப்படுவோம். கிறிஸ்துவையும் பாவத்துக்கு காரணம் என்று சொல்லுவோம் என்றதை பவுல் சொல்றார். இன்றைக்கு கவலைக்குரிய விஷயம் என்னென்றா, உலகத்தில் இருக்கிற அநேக சபைகள் கிறிஸ்தவர்கள் they don't know this different. இந்த வித்தியாசத்தை அவர்களால் புரிய முடியதில்லை. சோ அதனால பாவம் அவர்களை மேற்கொள்ளுது. சத்ரு அவருடைய வாழ்க்கையை ஆக்கிரமிக்கிறான். சோ they can hear the செழிப்பின் உபதேசம். கர்த்தர் அவர்களை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற உபதேசத்தை கேட்கலாம். சோ எல்லா பாஸ்டர்ஸ்மாருடைய வாஞ்சையும் விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கொள்றேன். ஆனா அவர்கள் பாவத்தை விட்டு வெளியில வரக்கூடிய உபதேசத்தை நீங்க சொல்லலையே. நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாகிற வழியை விட்டு வெளியில வர சொல்லலையே. சோ நியாயப்பிரமாணத்தின் நீதியினால ஆசீர்வதிக்கப்பட நினைக்கிற கிறிஸ்தவர்களை மனம் திரும்ப பண்ணேலே. கிறிஸ்துவுக்குள்ள அவருடைய சத்தியத்தில் இழைப்பாருங்க. இயேசுவ பிசாசு ஆவியானவர் வனாந்தரத்துக்குள்ள கொண்டு போற, ஆவியானவர் தான் வனாந்தரத்துக்கு கொண்டு போன. ஏன் பாருங்க, பிசாசோட அவர் சோதிச்சு ஜெயத்தை வெல்லும்படியா. ஏன் ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போனார்? பிசாசு வனாந்தரத்துக்கு இருப்பான் பாருங்க. பிசாசு செழிப்புக்கு இருக்க முடியாது. சோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரியணும், செழிப்பு கர்த்தருடைய. வறண்ட நிலம் அல்லது பாலைவனம் அல்லது வறுமை பிசாசுடையது. பிசாசு வறுமைக்கான எப்பவும் இருப்பான், அவன் செழிப்புக்கு இருக்க மாட்டான். ரைட்? சோ அப்ப அவன் மனாந்தரத்துக்குள்ள கொண்டு போனே பிசாசு என்ன சொன்னான்? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லை அப்பமாக மாற்றும். சோ இயேசு அவர் உறுதியா இருந்தார். நான் தேவனுடைய குமாரன்றதில் அவர் உறுதியா இருந்தார். அந்த உறுதி அவருக்கு எப்படி வந்தது? அவருடைய கிரியையினாலயா? இல்ல, அவருடைய விசுவாசத்தினால. சோ அப்ப இயேசு சொன்னார், as it written, எழுதி இருக்கிறபடி. as it written, ஆங்கிலத்தில் இருக்கு as it written. சோ எழுதி இருக்கிறது மிக முக்கியம். பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில உங்களை குறிச்சு என்ன எழுதி இருக்கோ அது மிக முக்கியம். சோ நீங்க பிதாவை கனப்படுத்தணும்டா அவருடைய வார்த்தையை கனப்படுத்துங்க. is written about yourself. God already written about yourself. You are his righteous. Amen. So இயேசு சொல்றார், எஸ், பிதா என்ன குறிச்சு ஆல்ரெடி எழுதி இருக்கிறேன். who I am, நான் யார். சோ நான் இந்த கிரியை செய்து நான் தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அங்க இயேசு ஜெயிச்சார். ஆனா இன்றைக்கு அநேகர் பிசாசுடைய சோதனையில எத்தனையோ பேர் விழுந்துட்டார். கிருபையை விட்டு அநேகர் விழுந்துட்டார். எப்படி பாசர், நீங்க கேட்பீங்க, எப்படி பாசர் நான் கிருபையை விட்டு விழுந்தேன்? உங்களோட வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய திராணி உடையவர்களாகும்படிக்கு அவருடைய கிருபை உங்களுக்குள்ள பெரிய கடவுள் என்று பவுல் ஜெபிக்கிறார். சோ உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் கிருபையா இருக்கிறார், கிருபையா தான் ஆசீர்வதிக்கிறார். சோ கிருபை உங்களோட வாழ்க்கையில எல்லா ஏரியாவிலையும் பெருகும். பை கிரேஸ், கிருபையினால நீங்க செழிப்பா இருக்க முடியும். கிருபையினால ஆவிக்குரிய அறிவை உடையவனா இருக்க முடியும். கிருபையினால உங்களோட நம்பிக்கை பெருக முடியும். கிருபையினால உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம் பெருக முடியும். காரணம்,
நீங்க கிறிஸ்துவுக்குள்ள நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீங்க, கிறிஸ்துவுக்குள்ள சகல ஆசீர்வாதம் பெற்றுக்கிறீங்க. மாறாக ஒரு மனுஷன் இப்ப உதாரணத்துக்கு நீங்க உங்களோட வறுமை, ஒரு வறுமையில இருந்து நீங்க வெளியில வரணும், அதுக்கு உங்களுக்கு கிருபை தேவை. ரைட்? கட்டாயம் கிருபை தேவை கிறிஸ்துவனுடைய. அந்த கிருபைய நீங்க கிரியையினால சம்பாதிக்கிறீங்க பாருங்க. அந்த கிருபையை நீங்க கிரியையினால சம்பாதிங்க. எப்படி அந்த கிருபையை கிரியையினால சம்பாதிக்கா, நீங்க ஒரு பணத்தை நீங்க பண ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு நீங்க நீங்க என்ன செய்றீங்க? கிரியை நடப்பிக்கிறீங்க, கொடுக்குறீங்க. அதுக்குத்தான் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய உபதேசம் வந்துட்டுது. அந்த உபதேசத்துல தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் கனகாலமாக இருக்கிறபடியால அநேகருக்கு நான் சொல்ற உண்மை உங்களுக்கு விளங்குதில்லை. அநேகர் நினைக்கிறீங்க நான் சொல்றதுதான் பொய் என்று. ஆனா நீங்க ஏற்கனவே பொய்யுக்குள்ள இருக்கிறபடியால இந்த உண்மையை உங்களால புரிய முடியுது. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா, அவருடைய கிருபை உங்களுக்குள்ள பெருக விடாம நீங்க கிரியையினால உங்களோட வறுமையை போக்க நினைக்கிறீங்க. அதாவது நீங்க கொடுக்கறதுனால, கிறிஸ்துவுக்கு கொடுக்கறதுனால இல்ல சபைக்கு கொடுக்கறதுனால நீங்க உங்களோட உங்களோட வறுமையை போக்கலாம்னு நினைக்கிறீங்க. சோ அதனாலதான் உங்களோட வாழ்க்கையில கிருபை பெருகல. சோ என்னுடைய அதனால நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, ஆனா நீங்க கொடுக்கறதுனால பெறுறது பிள்ளை என்று சொல்லவார். உதாரணத்துக்கு இப்ப நானெல்லாம் முன்னே நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவனாத்தான் நான் வழிநடத்தப்பட்டேன். கிருபையை குறித்து நான் கொஞ்சம் கேள்விப்பட்டாலும் கூட என்னுடைய வாழ்க்கை முறை நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவனா தான் இருந்துச்சு. சோ அதனால எனக்கு என்னுடைய வாழ்க்கை மரணமா தான் இருந்துச்சு. மரணம் என்று சொன்னா நீங்க நினைக்க கூடாது அந்த ஆசீர்வாதம் இல்லாத தன்மை, அதான் நான் சொல்லவா. கிரியை ஜாஸ்தியா இருக்கும், ஆசீர்வாதம் குறைவா இருக்கும். இது கர்த்தருடைய வழி அல்ல. சோ இப்படி நாம இருக்கிறபடியால நாம நினைக்கிறோம், ரைட்? இப்படி இருக்கிறபடியால நாம நினைக்கிறது இது கர்த்தருடைய வழி என்று. ஏன்னா நாம கிரியை செய்கிறோம், நல்லா கிரியை செய்யறோம். அப்ப கிரியை செய்யக்க நாங்க என்ன நினைக்கிறோம்? நாம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம், கிறிஸ்துதான் நாம செய்யப்படுத்துறாரு. ஆனா நாங்க அடிமையில இருந்துதான் அந்த கிரியை நடப்பிக்கிறோம். ஏனென்றா உண்ட பெறணும் என்ற அடிமையில இருந்து இதை பெற்றிடணும் என்றது ஒரு அடிமை. ஏன்னா எங்களுக்கு அந்த வரமா கிடைக்கல, எங்களுக்கு அது கிருபை ஆசீர்வாதமா கிடைக்கல. அது நாங்க சுதந்திரவாளி இல்லை, அதுக்கு சுதந்திரவாளி இல்லாதபடியால அடிமையில இருந்துதான் நாம கிரியை செய்யறோம். நான் இப்ப தெய்வீக சுகம் எனக்கு எனக்கு என்னுடைய சுதந்திரவாளி என்று சொன்னா அதுக்கு நான் கிரியை நடப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல செழிப்பு என்னுடைய சுதந்திரம் என்று சொன்னா அதுக்கு கிரியை நடப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் பரலோகம் அல்லது ரட்சிப்பு என்னுடைய சுதந்திரம் என்றா நான் அதுக்கு கிரியை நடப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக அது அது என்னுடைய சுதந்திரம் இல்லை என்ற அறிவு எனக்கு இல்லை என்று சொன்னா நான் என்ன செய்யறேன்? அடிமை ரூபம் எடுத்துத்தான், அடிமையாத்தான் நான் கிரியை நடப்பிக்கிறேன். இதனாலதான் எங்களோட வாழ்க்கையில கிருபை கிரியை செய்யல. சோ புரிஞ்சு கொள்ளுங்க, சத்ருனுடைய தந்திரத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. பாருங்க, ஆதாம் ஏவாள் அந்த விருட்சம் பார்வைக்கு என்னவா இருந்ததாம்? புத்திய தெளிவிக்கிற மாதிரி தான் இருந்துச்சாம். ஆமீன். புத்திய தெளிவிக்கிறதா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு இன்பமா இருந்துச்சு. ஆமீன். பாருங்க, அப்பொழுது இஸ்ராயேல் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கப்பட இச்சிக்கப்படத்தக்கதா இருந்துச்சு. அது இச்சிக்கப்படத்தக்கதா இருந்தது. உண்மையா அது புத்தியை தெளிவிக்கிறது அல்ல, உண்மையா அது பார்வைக்கு இன்பம் அல்ல, உண்மையா அது புசிப்புக்கு நல்லதல்ல. ஆனால் அதை இச்சிக்கப்படத்தக்கதான் இருந்துச்சு. அதே போலதான் இன்னைக்கு இப்ப நியாயப்பிரமாணம் ஓ பரிசுத்தமான கட்டளை தானே, அது கடவுள் கொடுத்ததானே, மோசையோட கொடுத்ததானே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்ததானே. சோ பரிசுத்தம் இல்லாம
ஒருவரும் தேவனை தரிசிக்க கூடாதே, முடியாதே என்று சொல்லி பிரசங்கிக்கிற பிரசங்கங்கள் நாம இச்சிக்க கூட கூடியதான் இருக்கும். அது நமக்கு புத்திய தெளிவிக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனா யாரால முடியும்? விளங்குத நான் சொல்றேன். எஸ், உண்மையாத்தான். பரிசுத்தம் இல்லாம தேவனை தரிசிக்க இயலாதான். எப்படி எப்படி நீங்க பரிசுத்தம் இல்லாம? அப்ப எப்படி பரிசுத்தத்தோட தரிசிக்கிறது? எப்படி? கிறிஸ்து இல்லாம எப்படி நாம பரிசுத்தமா இருக்க முடியும்? அவருடைய வரம் நமக்கு கிடைக்காம எப்படி? கிருபை வரமோ நித்திய ஜீவன், பாவத்தின் சம்பளம் மரணம். ஒரு மனுஷன் பரிசுத்தத்தை தன்னுடைய கிரியலால் எடுக்கலாம்டா அவனுக்கு மரணம் தான். அதுவே அப்படி நினைக்கிறதே பாவம் என்றுதான் சொல்ல. ஆனா கிருபை வரமோ நமக்கு நித்திய ஜீவன். ஆமேன். நன்றி இயேசுவே. பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ளுங்க. ஆமீன். இப்ப பவுல் சொல்ற, நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரிச்சேனே. காரணம், பாவம் என்னை மேற்கொள்ள கூடாது. என்னத்துல நான் பாவத்தை காணக்கூடாது. எப்ப நான் நியாயப்பிரமாணத்துக்கு போய் அதன்படி அளக்குறேனோ நான் பாவத்தை காண்றேன், பாவம் என்ன மேற்கொள்ளு. அதனால பவுல் ரோமர் 7 சொல்றார், ஓ கிறிஸ்துவுக்கு நன்றி, அவர் பாவம் மரணம் என்ற பிரமாணத்தில் இருந்து என்ன விடுதலை ஆக்கிட்டார். கிறிஸ்து நம்ம விடுதலை ஆக்கிட்டார். கமோன், கிறிஸ்து நம்ம விடுதலை ஆக்கிட்டார். சந்தோஷப்படுங்க, உற்சாகப்படுங்க, கிறிஸ்துவுக்குள்ள நடவுங்க. ஆமீன். டோன்ட் டூ that sin, that kind of sin again. அப்படிப்பட்ட பாவத்தை செய்யாதீங்க. அவருடைய, அதாவது உங்களுடைய மாம்சத்தின் கிரியலினால நீங்க ஆசீர்வதிக்கப்பட நினைக்காதீங்க, அல்லது ரட்சிக்கப்பட நினைக்காதீங்க, ரட்சிப்பை காக்க நினைக்காதீங்க. நோ, யூ ஹேவ் இன் கிரைஸ்ட். நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. ஆமென். நியாயப்பிரமாணத்தினால நீதிமானாக, நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரரோட நீங்க கலந்து கொள்ளாங்க. பிகாஸ் அவங்க ஒரு சிறு காரியத்தை தந்தாலே அவ்வளவுதான். எங்களோட விசுவாசம் மலங்கடிக்கப்படும். எங்களோட விசுவாசம் தேவனுடைய பலத்துல தான் இருக்கு, அவர் செய்து முடிச்சதுல தான் இருக்கு. கிறிஸ்து ஏற்கனவே நமக்காக செய்து முடிச்சதாங்களோட விசுவாசம் தங்கி இருக்கு. ஆமேன். அவரே நமக்கு நீதி, அவரே நமக்கு பரிசுத்தம், அவரே நமக்கு மீட்பு, அவரே நமக்கு செழிப்பு, அவரே நமக்கு ஆசீர்வாதம், அவரே நமக்கு தெய்வீக சுகம். இதுலதான் இந்த விசுவாசம் கட்டப்பட்டிருக்கு. நான் ஜெபிக்கிறேன், நான் சுவிசேஷம் செய்கிறேன் என்று சொன்னா பிகாஸ் நான் ஏற்கனவே நான் பெற்றுக்கிறேன், மற்றவன் பெறணும் என்றதுக்காக. ஆமேன். ஆகவே கிறிஸ்து பாவத்துக்கு காரணர் அல்ல, அல்லது நீங்க கிறிஸ்துக்கு நீதிமன்றங்கள் அழைக்கப்படி நாடுகிற நீங்களும் பாவிகளாக காணப்படாமல் இருக்கணும் என்று சொன்னா அந்த அர்த்தம் யூ மஸ்ட் கம். நீங்க கிறிஸ்துவின் கிருபைக்குள்ள யூ மஸ்ட் ரிலாக்ஸ், ரெஸ்ட். நீங்க இளைப்பாறணும். ஆமேன். கிறிஸ்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அவருடைய கிருபைக்குள்ள முழு வெளிச்சத்தை நீங்க பார்க்கணும். ஜெபிங்க. அவருடைய வெளிப்பாடை நீங்க பார்க்கணும். ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா தருவார். ஆமென்.